பிரைஸ் காட். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் வசனம் 12 வாசிக்கிறேன். என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மையுள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியினால் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதுகிற இந்த வார்த்தையை பார்க்கிறோம். உண்மையுள்ளவன் என்று எண்ணி உண்மையுள்ளவனாக இருக்க வேண்டும் என்பது பவுலுடைய சித்தாந்தமாக இருக்கிறது. உண்மையுள்ளவராக இருக்க வேண்டும். காரணம், ஆண்டவர் நம்மை உண்மையுள்ளவர் என்று சொல்லி முன்குறித்து விட்டார். ஆண்டவர் நம்மை சரியானவன் என்று சொல்லிவிட்டார். சுபாவப்படி நாம் பாவத்தில் பிறந்தாலும், ஜென்ம சுபாவத்தில் நம்முடைய வாழ்க்கை தொடங்கியிருந்தாலும், தாவீது சொல்கிறது போல என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பந்தரித்தாள் என்று சொல்லப்பட்டது போல நம்முடைய வாழ்க்கை இருந்திருந்தாலும், தேவன் நம்மை பார்க்கிற விதம் வேறாக இருக்கிறது. இந்த உலகம் நம்மை பார்க்கிற விதம் வேறாக இருந்தாலும், தேவன் தம்முடைய பார்வையிலிருந்து நம்மை பார்க்கிற விதம் அது வேறு விதமாக இருக்கிறத நாம் பார்க்கிறோம். ஆகவே தான் பரலோகம் ஒருபொழுதும் ஒரு மனிதனை பாவி என்று சொல்லி ஒதுக்கி வைத்து விடவில்லை. மாறாக பாவியான மனுஷனை அரவணைத்து அவனுக்கு மன்னிப்பை கொடுத்து அவனுக்கு ராஜ்யத்தில் சேர்த்து கொள்வதைத்தான் தேவன் விரும்புகிறார். ஆண்டவராக இயேசு அதற்காகத்தான் வந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே உண்மையுள்ளவனாக நாம் இருக்க வேண்டும். தேவன் ஏற்கனவே உண்மையுள்ளவராக இருக்கிறதுனால, அதோட குணாதிசயம் உண்மையுள்ளவராக அவர் இருக்கிறதுனால, அவர் இந்த பூமியில் பார்க்கிற நம்மை உண்மையுள்ளவன் என்று எண்ணுகிறார். காரணம், ஒரு உண்மையுள்ளவர்களாக இருக்கும் பொழுது தான் மற்றவர்களை உண்மையுள்ளவர்களாக பார்க்க முடியும். ஒரு திருடன் மற்றவரை பார்க்கிற பொழுது திருடனாகத்தான் பார்க்க முடியும். ஒரு பொய் சொல்லுகிறவன் மற்றவரை பார்க்கிற பொழுது பொய் சொல்லுகிறவனாகத்தான் பார்க்க முடியும். ஆனால் ஒரு நீதிமான் இன்னொரு மனுஷனை பார்க்கிற பொழுது நீதிமானாக பார்க்க முடியும். ஆண்டவராக இயேசு நீதிமானாக இருக்கிறதுனால, உண்மையுள்ளவராக அவர் இருக்கிறதுனால, அவர் நம்மை பார்க்கிற பொழுது உண்மையுள்ளவன் என்று எண்ணுகிறார். ஆக நம்ம எண்ணி இருக்கிறார். பவுல் எழுதும்போது உண்மையுள்ளவன் என்ற வார்த்தையை அவர் எழுதுகிற பொழுது பிஸ்டோஸ் என்று அதில் கிரேக்க வார்த்தை சொல்லப்படுகிறது. பிஸ்டோஸ் என்று அப்படியே ஃபெய்த்ஃபுல் என்று அர்த்தமாகிறது. கிட்டத்தட்ட தீமோத்தேயு நிருபத்தில் 17 முறை பவுல் அதை பயன்படுத்துகிறார். பிஸ்டோஸ் என்பது ஃபெய்த்ஃபுல், உண்மையாக இரு, உண்மை உள்ளவனாக இரு, தேவனுடைய வார்த்தைக்கு உண்மையுள்ளவனாக இரு, அவருடைய வசனத்துக்கு உண்மையுள்ளவனாக இரு, ஒவ்வொரு அவருடைய அதிகாரத்துக்கும் உண்மையுள்ளவனாக இரு, உன் பணியிலே நீ உண்மையுள்ளவனாக இரு, உன் ஊழியத்தில் நீ உண்மையுள்ளவனாக இரு, உன் குடும்பத்திலே நீ உண்மையுள்ளவனாக இரு. காரணம், தேவன் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆகவே தேவன் நம்மை பார்க்கிற விதம் உண்மையுள்ளவனாக இருக்கிறதுனால தான். ஆகவே நம்முடைய சிந்தைகளும் செயல்பாடுகளும் எண்ணங்களும் ஒரு மாற்றம் உண்டாக்கப்பட வேண்டும். நம்முடைய எண்ணத்தில், நம்முடைய சிந்தனையில் நான் உண்மையுள்ளவன் என்ற ஒரு சிந்தனை உண்டாக வேண்டும். பிசாசு எப்பொழுது பார்த்தாலும் நம்மை சோர்வடிக்கிறவனாக, நம்மை பலவீனப்படுத்துகிறவனாக, நம்மை ஒன்றுமில்லாமல் ஆக்குறவனாகத்தான் அவன் செயல்படுகிறான். காரணம், அது அவனுடைய குணாதிசயம். அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாமாக இருக்கிறதுனால நம்முடைய சிந்தையை அவன் கெடுக்க விரும்புகிறான். நீ ஒரு பொய்யன், நீ அன்றைக்கு இந்த பொய் பேசிட்ட, அன்னைக்கு இந்த திருட பண்ணிட்ட, அன்னைக்கு இந்த கெட்ட வார்த்தை சொல்லிட்ட என்று சொல்லி அவன் ரிப்பீட்டாக அவன் தன்னுடைய குணாதிசயத்தை வெளிப்படுத்தி கொண்டே இருப்பான். ஆனால் தேவனோ நம்மை பார்க்கிற பொழுது நீ நல்லவன், நீ உண்மையுள்ளவன், நீ நீதிமான், நீ கர்த்தருடைய பிள்ளை, நீ ராஜ்யத்துக்குரியவன், நீ வேதவசனை தியானிக்கிறவன், நீ ஊழியம் செய்கிறவன், உனக்காக நான் என்ன வேலை செய்ய இருக்கிறேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை கனப்படுத்துவேன், சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள்லாம் உனக்குரியவைகள் தான், ஆபிரகாமின் ஆசீர்வாதம் உனக்குரியது என்று சொல்லி தேவன் இன்னொரு பக்கம் நம் பக்கத்தில் பேசிக்கொண்டே இருப்பார். ஆனால் நம்முடைய சிந்தை எதில் அடைபட்டிருக்கிறது, நம்முடைய சிந்தை எதற்கு ஒத்துப்போகிறது, சங்கமித்திருக்கிறது என்பது மிக முக்கியம். ஒருவேளை இந்த பூமியோடு இணைக்கப்பட்டிருந்தால் பிசாசுடைய வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுக்கிறவர்களாக மாறிவிடும். என்னதான் வேத வசனத்தை வாசித்தாலும் ஜெபித்தாலும் நம்முடைய சிந்தையை பிசாசு ஆளுகை செய்கிற பொழுது நமக்குள்ள ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கொண்டு வருவோம். இது எப்படி நடக்கும், இது எப்படி ஆகும் என்று சொல்லி நமக்குள்ள சந்தேகத்தை கொண்டு வருவான். ஆனால் தேவனோ நம்மை குறித்து பேசுகிறதும் சொல்லுகிறதையும் நாம் முழுவதுமாக ஏற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, அவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிற அந்த காரியம் சிந்தையில் இணைக்கப்பட வேண்டும், நம்முடைய எண்ணத்தில் இணைக்கப்பட வேண்டும். அது இணைக்கப்பட்டால் தான் அவருடைய வார்த்தை நமக்குள்ளே செயலாக்கத்துக்கு வரும், அது கிரியைகளாக வரும். அவர் வார்த்தையினால் சொன்னதை கிரியினால் நடப்பிக்கிறார் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை பார்க்கிறோம். ஆகவே அவர் சொல்லப்பட்ட எல்லா வார்த்தைகளும் ஜீவன் உள்ளது, அது உயிராக மாறுகிறது, அந்த வார்த்தை ஜீவனாக மாறினது என்று பார்க்கிறோம். ஆகவே நம்மை குறித்து நாம் யோசிக்காமல் தேவன் நம்ம குறித்து என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை நாம்
மிகுந்த ஒரு எச்சரிக்கையோடு பார்க்க வேண்டும். தேவன் என்னை குறித்து என்ன யோசிக்கிறேன் என்பதுதான் முக்கியமான வழியே. என்னை குறித்து நான் என்ன யோசிக்கிறேன், இந்த உலகம் என்ன யோசிக்கிறது, என் நண்பன் என்ன யோசிக்கிறான் என்பதை குறித்து நாம் ஆராய வேண்டிய அவசியமே கிடையாது. உலகம் என்றைக்கு நம்மை பார்த்து நீ நல்லவன் என்று சொல்வதே கிடையாது. ஆனால் பரலோகம் நம்மை பார்த்து சொல்லுகிறது, நீ உண்மையுள்ளவன், நீ நல்லவன், நீ நீதிமான், நீ கர்த்தருக்காக சாதிக்க முடியும், தேவனுக்காக எழுந்து பிரகாசிக்க முடியும் என்று சொல்லி தேவன் நம்மை குறித்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான காரியங்களை சொல்வதை பார்க்கிறோம். ஆகவே தேவனுடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுப்போம், கீழ்ப்படிவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். பரிசுத்த பிதாவே, நாளுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். கேட்ட வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. எங்களோட பேசின வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் உண்மை பிரதிபலிக்க உம்முடைய குணாதிசயத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. உம்முடைய கிருபை கர்த்தரை தாழ்த்தி ஒப்புக்கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். யூ வில் பி சக்சீடட்.